ஹலோ எவ்ரிவான், வெல்கம் டு ஷக்திஸ் குக்கிங். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ப்ராக்லி கிரேவி தான். ப்ராக்லி ரொம்ப நியூட்ரிஷியஸான வெஜிடபிள். இதில் விட்டமின் சி, ஃபைபர், ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் எல்லாமே இருக்குது. இதை நம்ம இம்யூனிட்டி பவரை ஸ்ட்ராங்காக்கும் அண்ட் ஆஸ் வெல் அஸ் டைஜஷனையும் இம்ப்ரூவ் பண்ணும். ஸோ வாங்க எப்படி செய்கிறத பார்ப்போம். ப்ராக்லியை கட் பண்ணிவிட்டு 10 மினிட்ஸ்க்கு சுடு தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போ 10 மினிட்ஸ் கழித்து நம்ம சோக் பண்ண ப்ராக்லியை எடுத்து ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ ப்ராக்லியை ஆயிலில் போட்டு நம்ம மைல்டாக ஃப்ரை பண்ணணும். அதனால் இந்த ஊற வச்ச ப்ராக்லியை நல்லா தட்டில் போட்டு காய வச்சுக்கிறேன். கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சி வந்ததுக்கப்புறமா ப்ராக்லியை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ப்ராக்லியை ஷாலோ ஃப்ரை தான் பண்ணணும், டீப் ஃப்ரை கிடையாது. ஜஸ்ட்டு சும்மா மேலோட்டமாக மைல்டாக ஃப்ரை பண்ணால் போதும். இப்போ நம்ம ஃப்ரை பண்ண ப்ராக்லியை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போ கிரேவி பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவு ஆயில் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சோடனே 1 டீஸ்பூன் அளவு சோம்பு, 2 துண்டு பட்டை, அதுக்கப்புறம் 2 ஏலக்காய். இப்போ ஸ்பைசஸ் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் ஆனியன் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆனியன் நல்லா வதங்கி வரணும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு பச்சை மிளகா, சாப் பண்ண பச்சை மிளகா, அப்புறம் 3 டேபிள் ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1/2 டீஸ்பூன் ஜீரகத்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா. இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ண 2 மீடியம் சைஸ் தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியோடு சேர்த்து எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ ஒரு 1/4 கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் இந்த கிரேவியில். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது ஒரு 5 மினிட்ஸ்க்கு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்துருக்கேன். கிரேவி சூப்பராக இருக்குது. இதோட டெக்ஸ்சரே நல்லாயிருக்கு. ஸோ நல்லா வெந்து பச்சை ஸ்மெல் எல்லாம் போய் நல்லாயிருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவு தயிர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதெல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட கசூரி மேத்தி ஆட் பண்ணிக்கலாம். அகைன் ஒரு 5 மினிட்ஸ்க்கு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி டெக்ஸ்சரில் வரும் கிரேவி. இப்போ ஃப்ரை பண்ண ப்ராக்லியை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது கூட ஃப்ரெஷ் க்ரீம் ஆட் பண்ணிக்கிறேன். ஃப்ரெஷ் க்ரீம் ஆப்ஷனல் தான், இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஒரு 5 மினிட்ஸ்க்கு கவர் பண்ணி குக் பண்ணுங்கள். அவ்வளோதான், ப்ராக்லி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக ஃப்ரெஷ்ஷான சாப் பண்ண கொத்தமல்லியை ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி டிஃபனுக்கும் நல்லாயிருக்கும், ஆஸ் வெல் அஸ் ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். ப்ராக்லி பிடிக்காதவங்களுக்கு கூட பிடிச்சிரும், பிகாஸ் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது இந்த கிரேவி. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த ரெசிபியை. என் சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். டாட்டா பாய், லவ் யூ ஆல்.